guys, welcome to R.KOUSHIK channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா ஒரு லோன் wolf மேட்ச் தாங்க போட்டுருக்கோம். சரி வாங்க நம்ம ஸ்ட்ரைட்டா வீடியோக்குள்ள போலாம். என்னடா இன்ட்ரோல வச்சிட்டீங்க நீங்க வந்து கேட்கலாம். ஆமாங்க இந்த இன்ட்ரோ நல்லா இருந்துச்சுனா கமெண்ட்ல போட்டு விடுங்க. ஓகேங்களா? அப்ப பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா அடிச்சாச்சு. ஏற்கனவே 3 மேட்ச் அவன் ஜெயிச்சனால ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா நம்ம அடிச்சாச்சு. 2 மேட்ச் வந்து அடிச்சேன். அவன் 3 மேட்ச் ஜெயிச்சிட்டான். இப்போ அவன் ஆஃப்லைன்ல இருக்காங்க. ஆஃப்லைன் போயிட்டான்னு நினைக்கிறேன். இல்லை ட்ரிபிள் லைனுக்கு இதாக இருக்குமா இல்லை ஆஃப்லைனான்னு தெரில. ஓடிட்டே தான் இருக்கேன் நான் ஒரே இடத்துல. அப்புறம் போயிட்டு ஹெட்டில் அடிக்கலான்னு சொல்லிட்டு நான் பார்த்தீங்கன்னா ஹெட்டில் அடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா போயிட்டேன். பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஹெட்டு வச்சிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு அதாவது இதான் லாஸ்ட் ரவுண்டுங்க, 4வது ரவுண்டு. இப்போ வந்து 4வது ரவுண்டு. இந்த மேட்ச்சு அவன் அடிச்சிட்டேன்னா 4வது ரவுண்டு போயிடுவான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வின்னர் ஆகிடுவேன். போய் அடிச்சிடலாம். போட்டு அழுத்தலான்னு பார்த்தா இன்னும் ஓடிக்கிட்டே தான் இருக்கிறான் ஆஃப்லைனில். அப்புறம் இங்கே அழுத்தி ஒரு ஹெட்டு வச்சாச்சு. அதுதான் பாய் அடிக்கிறது கிட்ட வந்துட்டோம். கிட்ட பார்த்தீங்கன்னா வந்துச்சு பாய் அடிக்கிறதுக்கு கிட்ட. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போவும் ஓடிக்கிட்டே தான் இருக்கிறான். அப்புறம் அவனை அடிச்சிடலான்னு தான் நினைக்கிறேன். ஹெட்லேயே ஒரு அமௌண்ட் போட்டு அடிக்கலான்னு இருக்கேன். அமௌண்ட்டை போட்டு விட்டு அழுத்தி பிடிச்சி ஹெட்டில் அடிச்சிட்டேன். சரி ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. இந்த வீடியோ பிடிச்சதால லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் டேக் கேர்.